வணக்கம் டு ஆல், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரட்டை எதனால் வருது, கொரட்டை நல்லதா கெட்டதா, அதுக்கான சொல்யூஷன் என்ன, அது ஆபத்தானதா இல்லை சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய விஷயமா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கவங்க யாராவது கொரட்டை விட்டால் நமக்கு கண்டிப்பாக இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். இதுவே நம்ம வீட்டில் இருக்கவங்க கொரட்டை விட்டாங்கன்னா எப்படி அவங்க பிரச்சனையை சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் யோசிப்போம். பேசிக்காக பார்த்தோன்னா வயசு அதிகமாகும்போது கொரட்டை விழும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புகைப்பிடிக்கிறதால வரும். மன அழுத்தம் அதிகமாக இருந்தால், இந்த மாதிரி பல காரணங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குது. கொரட்டை வர்றது நிறுத்தணும் அப்படின்னா எந்த காரணத்துக்காக கொரட்டை வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்த ஸ்டெப் அதை எப்படி நிறுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தோன்னா கொரட்டை வயசானவங்களுக்கு தான் அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வருது, கேர்ள்ஸ்க்கு கூட வருது. எதனால் இப்போ இப்படி மாறிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதுக்கு காரணம் ஆரோக்கியம் இல்லாத வாழ்க்கை முறை தான் காரணம் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. நம்ம இப்போது சுவாசிக்கிற காற்று மூக்கு, வாய், தொண்டை, அதுக்கப்புறம் மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலுக்கு போகுது. அப்படி போகும்போது அந்த வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை தடை வந்துச்சு அப்படின்னா தான் கொரட்டை வருது. முழிச்சிருக்கும்போது வராத கொரட்டை தூங்கும்போது ஏன் வருதுங்கிற கேள்வி பல பேத்துக்கு இருக்குது. தூங்கும்போது நம்ம தொண்டையில் இருக்கிற தசைகள் எல்லாம் தளர்வு அடைஞ்சிரும். அது ரெஸ்ட் எடுக்கும். அந்த டைமில் மூச்சு போகிற பாதை அதோட அளவு குறுகிரும். அப்படி அந்த குறுகி இருக்க சின்னதாக இருக்கிற வழியாக காற்று போகும்போது சத்தம் வர்றது இயல்பான விஷயந்தான். அப்படி வர சத்தத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா புல்லாங்குழல், அந்த சின்ன ஓட்டை வழியாக சத்தம் வருது இல்லை, அந்த மாதிரி தான் இதுவும். நம்ம மல்லாந்து படுக்கும்போது அப்போ ஒரு தளர்வு நிலை ஏற்படும். அப்போ நாக்கு போய் தொண்டைக்குள்ளே போய் இறங்கிக்கும். அப்போ அந்த மூச்சுக்குழலில் தடை ஏற்பட்டு கொரட்டை வருது. இந்த மாதிரி காரணங்களால் தான் கொரட்டை வருது. சளி கூட சேர்ந்து வர்ற மூக்கடைப்பு, அதுக்கப்புறமா தைராய்டு பிரச்சனை, கழுத்தை சுற்றி அதிகமாக கொழுப்பு இருக்கிறது, உடல் பருமன், டான்சில் வளர்ச்சி, மூக்கு இடைச்சுவர் வளைவு, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் தான் மெயினாக கொரட்டை வரும். இப்படி வர்ற கொரட்டை சாதாரணமானதா ஆபத்தானதான்னு பார்த்தோன்னா, கொரட்டையை ஒரு சாதாரண பிரச்சனையாக எடுத்து அலட்சியப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய ஆபத்தும் இருக்குது. கொரட்டை சத்தம் ஒரே மாதிரி இல்லாமல் அடிக்கடி சவுண்டு இன்க்ரீஸ் ஆகி டிக்ரீஸ் ஆகிட்டே இருந்து சில டைமில் சத்தமே இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா மூச்சுக்குழாய் முற்றிலுமாக அடைப்பட்டு ஒட்டுமொத்தமாக சுவாசமே இல்லாமல் போயிடும். இதனால் மூளைக்கு போகிற ஆக்சிஜன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே ஸ்டாப் ஆயிரும். அது கண்டிப்பாக ஆபத்தான விஷயந்தான். இப்போது கொரட்டை விடுறவங்கள பார்த்தோன்னா அவங்களுக்கு நைட்டு தூக்கம் அதிகமாக கெட்டுரும். மார்னிங் ரொம்ப ஹெவியாக ஹெட்டேக்காக இருக்கும். பகலில் புத்துணர்ச்சி இல்லாமல் தூங்கி தூங்கி வலிகிற மாதிரி இருப்பாங்க. கவனக்குறைவு அதிகமாக இருக்கும். ஞாபக மறதி நிறையா இருக்கும். இதே கண்டினியூ ஆகும்போது ஹார்ட் பீட்டில் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். அதிகமாக ப்ரெஷர் அதிகமாகும். நுரையீரல் பாதிப்பு, மூளை பாதிப்புன்னு சொல்லி இந்த மாதிரி நிறையா பிரச்சனை கொரட்டை அதிகமான ஸ்டேஜில் வரும்போது கண்டிப்பாக இந்த எல்லா பிரச்சனையுமே வரும். கொரட்டையில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அதை நம்ம எப்படி நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து அதை நிறுத்துறது தான் நல்லது. எப்படி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பேசிக்கான விஷயங்கள் பார்த்தோன்னா, தூங்கும்போது தலையில் ஒரு பகுதியை ஓரளவுக்கு ஹைட்டாக வச்சுக்கிற மாதிரி வச்சு படுத்துக்கணும். மல்லாக்க படுத்து தூங்கக்கூடாது. ஒரு பக்கமாக தலையை சாய்ச்சி படுத்தோன்னா கொரட்டை வராதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வெயிட் ஒரே லெவலில் வச்சுருக்கணும். உடல் எடை சீராக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கு டேப்லெட்ஸ் எடுத்து தான் ஆகணும். தேவையில்லாமல் தூக்க மாத்திரை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவு நிறுத்திடணும். இந்த மாதிரி பண்ணும்போது கொரட்டை குறையும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. கொரட்டை தானே, அதனால் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தான் எல்லாருமே நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கொரட்டையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். அதை என்னென்ன செஞ்சு நம்ம அதை நிறுத்த முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு கொரட்டையை நிறுத்திட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் புதிய தகவல்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஹாவ் அ நைஸ் டே.